வெல்கம் டு டேஸ்டி ஃபுட் வித் கல்பனா. சிம்பிளாக சம்பா கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. உப்புமா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: 1 டம்ளர் அளவு சம்பா கோதுமை ரவை எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஆயில் எதுவும் சேர்க்காமல் இந்த சம்பா கோதுமை ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு 10 மினிட்ஸ் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரீயாக இருக்க சொல்ல இந்த கோதுமை ரவையை வறுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம எப்போ உப்புமா செய்கிறோமோ டக்குன்னு எடுத்து சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. கோதுமை ரவை வறுபட்டுடுச்சு. இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இதே பேனில் 2 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி துண்டு, 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் ரெடி. அடுத்தது வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். எந்த டம்ளரில் கோதுமை ரவை எடுத்துலும் அதே டம்ளரில் வாட்டர் சேர்த்துக்கிறேன். 2.5 டம்ளர் அளவு வாட்டர் சேர்த்துக்கிறேன். 1 டம்ளர் அளவு கோதுமை ரவை எடுத்தேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் சம்பா கோதுமை ரவை எடுக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் தண்ணியோட அளவையும் அளந்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம சம்பா கோதுமை ரவையை சேர்த்துக்கலாங்க. வறுத்த இந்த சம்பா கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க நம்ம வறுத்த கோதுமை ரவையை சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 மினிட்ஸ் ஆகுது. உப்புமாவை கலந்து விடலாம். 15 நிமிஷம் வேக வைக்கணும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். மறுபடியும் தட்டை போட்டு மூடிடலாம். உப்புமா நல்லா வெந்திருக்குங்க. சம்பா கோதுமை ரவா உப்புமா ரெடிங்க. என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.